தூண்டில்கள் தொடிக்கின்ற கவியாற்று மேட்டில் தொடிப்பதற்காய் தொடித்ததன் பேனா, அது தொடிக்குதிப்போ தானா. இக்கவியாற்றை கச்சிதமாய் தலைமை தாங்கும் கவியரங்க தலைவருக்கும் அவையடங்கும் அனைவருக்கும் ஸலாம் அலைக்கும். சபையிருக்கும் சான்றோரே, சிறுவனிவன் சிரமத்துடன் கிறுக்கி வைத்த கவிதை இது. குறையிருப்பின் தயை செய்து மனமாற மன்னியுங்கள். வளர்மதி நான் வரைந்தெடுத்த இக்கவியின் தலைப்பு வாப்பாவுக்கொருப்பா. வருவீர என்றன் பாச்சோலைக்குள் ஓர் உலா சென்று வரலாமே. வாப்பாவின் ஞாபகத்தில் வராந்தாவில் இருந்தேன். வையகத்தை விட்டு போய் 2 ஆண்டு முழுமை. எப்போதும் எங்கேயும் எம்மோடே நிற்பார். எம்மை விட்டு போன பின்னும் உள்ளத்து உணர்வில் தப்பாது வாழ்கிறார் வழிகாட்டி கொண்டு. தந்தையுடன் நான் இருக்கும் ஞாபகங்கள் கண்ணில். வாப்பாவை நான் கண்ட 13 ஆண்டு வேரோண்டி போன காட்சி பல உண்டு இங்கு. அமரராகிவிட்ட அன்பு தந்தையே, என் விண்ணில் அரை நொடிக்கு தருதோற்றம் மின்னலாய் நீங்கள். எமக்காக இருந்தவரை எமன் தன் கை கொண்டான். என் ஏக்கம் தாழாமல் ஓசையின்றி அழுகின்றேன். உமதன்பு வதனங்கான் வழியாக இன்று உம் கவிதை தாள்களையே நாடுகிறேன் நித்தம். நமதிறைவன் நல்லபடி உமையழைத்து கொண்டான். நிதமிங்கு அழுதாலும் அதுதானே உண்மை. புன்னகைத்த உங்களது பூவதனம் காண பார்வாலும் காலமெல்லாம் காத்திருக்க வேணும். என் நடிநஞ்ச தாசை ஒன்றுண்டு உமை என் தோளோடு அணைத்து கட்டி நொடிகள் 1-2 அலாவல் செய்திருக்க வேண்டும். ஒரு விதை போல் விழுந்தென்னுள் தருவானது இந்தாசை. பின்னர் தான் உணர்ந்து கொண்டேன் அது நிகழாதொன்று. வேரில்லா மரம் போலே நீரில்லா நானும். உம்மோடு உடன் பிறந்த உறவுகளும் விட்டு, உயிர் நண்பர் தம் நேசம் முதலியன விட்டு, தம்மோடு தம் வாழ்வில் ஏதோ ஒரு முறையில் தம்பியாக, அண்ணனாக, மாமனாக, மகனாக தம் வாழ்வை வளம் செய்த ஆசானாய், கவியாய், தோழராய், சமூகத்து ஆர்வலராய் கொண்ட உறவையும் விட்டும்மை மலக்குள் கூட்டிக் கொண்டு உலகிருந்து சென்றதேனோ ஒரு துன்பம் கொண்டோ. தங்கைதாய் இருவரோடு என்னையும் விட்டு திரும்பாத பயணம் ஒன்று சென்றீரே அன்று. மங்காது உங்கள் புகழ் என்றும். ஆனால் மீளா துயிலில் நீர், மீளா துயரில் நான். தாங்காது என்பேனா என்னல்லல் பாட, தூங்காத இரவுகளின் துன்பத்தை ஓத. உங்களது வரலாற்றை சுமப்போமே நாங்கள், சுகமான தூக்கத்தை போடுங்கள் நீங்கள். அல்லாஹு மஹ்ஃபிர் லஹு வரஹம்ஹு. அல்லாஹ்வே இவர் பாவம் மன்னித்தருள்வாய். மேல் சுவன முற்றத்தில் சேர்ப்பித்தருள்வாய். மன்னரை அவர் மேனி நெருக்காதருள்வாய். பொல்லாத நரகை விட்டு காத்தருள்வாய். பிழையற்ற அவர் வாழ்வை நீ ஏற்றருள்வாய். அல்லாஹ்வே இவை அனைத்தும் கேட்டருள்வாய். அன்பான தந்தைக்கு இவை தந்தருள்வாய். ஸலாம்.